ஹலோ கைஸ் எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கு விற்பனைக்கு வந்திருக்க வண்டி பார்த்தீங்கன்னா, ஜேசிபி 3டெக்ஸ் வண்டி தாங்க விற்பனைக்கு வந்திருக்கு. இந்த வண்டியோட மாடல் பார்த்தீங்கன்னா, 2013 ஆகஸ்ட் மாதம் வண்டிங்க. இந்த வண்டிக்கு ஒரே ஓனர் தான். இதுக்கப்புறம் வாங்குறவங்க 2வது ஓனர். இந்த வண்டி பார்த்தீங்கன்னா, 6500 மணி நேரம் மட்டுமே ஓடிருக்குங்க. இந்த வண்டிக்கு பார்த்தீங்கன்னா, லைஃப் டேக்ஸ் கட்டியிருக்கிறாங்க. இன்சூரன்ஸ் 12 மாசம் கரண்ட்ல இருக்குதுங்க. இந்த வண்டி தமிழ்நாடு நம்பர் வண்டி தாங்க. டிஎன் 88 நாமக்கல் நம்பர் வண்டிங்க. இந்த வண்டியோட டயர் கண்டிஷன் பார்த்தீங்கன்னா, 4 டயருமே ஒரிஜினல் டயர் தான் போட்டிருக்காங்க. பெரிய டயர் பார்த்தீங்கன்னா, 10% இருக்கு. சின்ன டயருமே 10% தாங்க இருக்கு. இந்த வண்டியில வெல்டிங் கிராக் எங்கேயுமே இருக்காது. இந்த வண்டிக்கு பின் புதுசு ஆயில் சர்வீஸ் எல்லாமே வேலை தெளிவா பார்த்துருக்காங்க. வண்டிக்கு லோன் முடிவு பேப்பர் கையில தாங்க இருக்கு. இந்த வண்டிக்கு வண்டி ஓனர் கேட்குற விலை பார்த்தீங்கன்னா 16,00,000 சொல்லியிருக்காங்க. இதுக்கு ஃபைனல் விலையும் கிடையாதுங்க. நேரில் வந்து அனுசரிச்சு தருவோம்னு சொல்லியிருக்காங்க. உங்களுக்கு இந்த வண்டி பிடிச்சிருந்தா இந்த வண்டியோட மீடியேட்டர் ஃபோன் நம்பரை நான் வீடியோவில் கொடுத்துருக்கேன். அந்த நம்பருக்கு கால் பண்ணுங்க. அவர் தெளிவாக சொல்வார். நீங்க நேரில் போயிட்டு வண்டியை ஓட்டி பார்த்து தரவா செக் பண்ணிட்டு பிறகு விலை பேசி எடுத்துக்கலாங்க. அப்படி எங்களோட வீடியோக்கு ஒரு லைக்கை போட்டு ஷேர் பண்ணுங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. தேங்க்யூ ஃபார் வாட்சிங்.